हरे कृष्ण माता जी। ऑडियो वीडियो क्लियर இருக்கா? हरे कृष्ण माता जी, क्लियर है माता जी। ஓகே ஹரே கிருஷ்ணன். யாராவது படிக்கிறீங்களா? இந்த பழைய ஸ்லோகங்கள்லாம் ஒரு ரவுண்ட் ரிவிஷன் பண்ணிக்கலாம் ஒரு 5 மினிட்ஸ்ல. ஓகேங்க மாதா ஜி. படிமா. ஓம் பூர்ணம் அத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. நெக்ஸ்ட் ஸ்லோகம். ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेने त्यक्तेन पुञ्जीता मा कृतः कस्य स्विद्दनम् कुर्वन्नेवेह कर्माणि जिजीविशेषच्छदं समाः एवं त्वयि नान्यते तोस्ति न कर्म लिप्यते नरे असूर्या नाम ते लोका अन्तेन तमसावृताः तामस्ते प्रेत्याभिगच्छन्ति एके चात्महनो जना. अनेजत् एकं मनसो जवीयो नैनत्तेवा आप्नुवन् पूर्वम् अर्षत् तत्तावतोऽन्यान् अत्येदिष्टत् तस्मिन् अपोमादरिच्वा तथाति. ஓகே, இதுல ஒன்னே ஒண்ணு யாரு தங்கமணி மாதாஜி தானே? இன்னைக்கு தேவாங்கிறது தேவான்னு படிக்கிறேன். 2வது லைன்ல நைன தேவா தேவா. மற்றபடி மத்த எல்லாம் நல்லாவே ரொம்ப எனக்கு ஞாபகம் போட்டு நீங்க படிக்கணும்னு அவசியம் இல்ல. ஸ்பெல்லிங் இது ப்ரொனன்சியேஷன் கரெக்டா இருந்துச்சுன்னா போதும். மத்த எல்லாம் நல்லா இருக்குமா? ஹரே கிருஷ்ணா. இஸ்கால் மகளூர் சார்பாக உங்களை எல்லாரும் ஈசோபனிஷத்து 5வது கிளாஸ்க்கு அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு ஸ்லோகம் மந்திரம் 5 படிக்கலாம். அதுக்கு முந்தி நம்ம பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். ஓகே, நாம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. वासुदेवाय. ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு ஈசோபதேசத்தில் 5வது ஸ்லோகம் படிக்க போறோம். இஸ்கான் மங்களூரில் இருக்கிற கோயிலில் இருக்கிற டெய்டி. ஸோ இதுல முதல் 4லேருந்து 8 வரைக்கும் மகாபாகவதத்தை பத்தி ஒரு பார்வையை தான் பார்க்க போறோம். என்ன இந்த இத்தேவியரால் இறைவனின் நிலையை புரிந்து கொள்ள முடியாததற்கான காரணம் மந்திரம் 4 விளக்குகிறது. பௌதிக கணக்கீடுகளுக்கு அப்பாற்பட்டவர் யாரு? பகவான் பௌதிக கணக்கீடுகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் தன்னை வெளிப்படுத்தும் போது மட்டுமே அறியப்படுகிறார். ஸோ மந்திரம் 5ல என்ன பண்றது? இந்த 4th படிச்சோம் இல்லையா, அதனோட கண்டினியூஷன் இப்ப இருக்குது. இந்த விவாதத்தை தொடர்கிறது. இறைவனுக்கு நினைத்து பார்க்க முடியாத சக்திகள் உள்ளன. அவை அவர் விரும்பாதவர்களுக்கு அவரை அறிய முடியாததாக ஆக்குகின்றன.
ஓகே, ஒன்னொன்னுத்தையும் கவனிச்சுட்டு நோட் பண்ணிட்டே வாங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் வரிசையா வருது இதுல. மகாபாகவதத்தில் கிருஷ்ணரை எங்கும் காணக்கூடிய ஒருவரின் காட்சியை 6வது மந்திரம் விளக்குகிறது. ஓகே, மந்திரம் 6ல் அறிமுகப்படுத்த மகாபாகவதத்தின் உணர்வை மந்திரம் 7 தொடங்குது. ஸோ 6, 7 கனெக்டட். இப்போ 4ம் 5ம் எப்படியோ அந்த மாதிரி 6, 7ம் ஆகுது. ஓகே, 6 and 7 மந்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி மகாபாகவதத்தால் அறியப்படும் இறைவனின் சில குணங்களை மந்திரம் 8 விவரிக்கிறது. ஸோ கண்டினியூவேஷன் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம சொல்லுது. இந்த 8 வரைக்கும் நம்ம பார்த்துப்போம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு அப்புறமா பார்க்கலாம். இப்போ 8 வரைக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, இந்த சாப்டருக்கு இந்த ஸ்லோகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி இதை பத்தி ஒரு சாராம்சம் சொல்லிடுறேன். இந்த ஸ்லோகத்துல பரமபுருஷர் பகவான் இருக்கார் இல்லையா, அவர் பரமாத்மாவின் அவரோட சிறப்புகள் மற்றும் அவரது அசாதாரண தன்மைகள் விவரிக்கப்படுகின்றன. ஓகே, அவர் எங்கேயும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அதே நேரத்துல ஒரு எந்த இடத்துல இருக்கா, இப்ப இருக்கா மாதிரி இருக்கும், இல்லாம இருக்கா மாதிரி இருக்கும். ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருப்பார் என்பதை சொல்றது. இது மனித அறிவுக்கு புரிந்து கொள்ள கடினமானது. அதாவது அவர் உலகத்தை பராமரிப்பவருக்கும் அவ்விடம் தன்னுடைய அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி இயக்குவரும் அவர்தான். ஸ்லோகம் கூறுவது பரமபுருஷன் ஒருவனாக இருக்கும் போது அனைத்து விதியையும் அறிந்தவனும் சக்தியுடையவனும் ஞானத்துடனும் செயல்படுவது ஆகும். அவர் விதிகளை மீறாமல் தன்னிடம் உள்ள உத்தரவின்படி உலகத்தை இயக்குவார். மேலும் அவர் 2-fold நேச்சர், அதாவது 2 இது, சகுண குவாலிட்டேட்டிவ் மற்றும் நிர்குண, இது குவாலிட்டேட்டிவ், இது குவாலிட்டேட்டிவ் ஃப்ரீ. ரெண்டாவது நிர்குண. சகுண என்பது உருவம் மற்றும் பண்புகள் உடையது. சகுணம்னா என்ன? உருவம், பண்புகள் உடையது. நிர்குணம்னா என்னது? அனைத்து குணங்களையும் கடந்த நிலை. அவற்றுள் ஒரே நேரத்தில் இருப்பவர் தான் பரமபுருஷர். பரமபுருஷர்னா யாரு? நிர்குணத்தை இது சகுணத்தை கடந்து நிர்குணத்துல இருக்கிறவர் தான், ஒரே நேரத்தில் இருப்பவர் தான் பரமபுருஷர். ஓகே, இந்த பரமபுருஷர் இத்தனை கருத்துக்கள் அவருடைய வித்தியாசமான மற்றும் பரிமாணமான நிலையை குறிப்பிடுகிறது. இதே அவரை முழுமையாக அறிய முடியாத தன்மையையும் ஆன்மாவின் மகத்தான நிலைகளையும் விளக்குகிறது. இந்த ஸ்லோகத்தின் மூலம் பரமபுருஷர் அனைத்திலும் ஒருவராக இருப்பதால் அவரை முழுமையாக உணர்வதற்கு மனித அறிவிற்கு கடினம் என்று தெரிய வருகிறது. இதுல இருந்து நமக்கு இந்த ஸ்லோகத்துல இருந்து என்ன தெரியுது? அவரை புரிந்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் இங்கேயும் இருப்பார், அங்கேயும் இருப்பார், எங்கும் இருப்பார். அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல அதை புரிஞ்சுக்கிறதுங்கிறது கஷ்டம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கொஞ்சம் கொஞ்சமா போன ஸ்லோகத்துல படிச்சோம், சத்துவகுணம் ரஜோகுணத்தை எல்லாம் தாண்டி நம்ம சுத்த சைவ நிலையத்து அதுக்கும் மேல அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அப்போ போனா தான் நம்மளால அந்த மாதிரி புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இந்த ஸ்லோகம் படிக்கலாமா? இது ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய டீச்சர்ஸ் கொடுத்துருக்கேன். தத்து முதல்ல டீ மாதிரி சொல்லுவோம். அடுத்தது இது சொல்லுவோம். தத் ஏஜதி தன் நைஜதி. தன் அதுவும் டீ தான். தத் ஏஜதி தன் நைஜதி. தத் தூரே, அது போடக்கூடாது, போடக்கூடாது. தத் தூரே தத் அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத்து சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதः தத் ஏஜதி தன் நைஜதி. சொல்லுகிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத் ஏஜதி தன் நைஜதி. தத் தூரே தத் அந்திகே. தூரே தத் அந்திகே. எல்லாம் அந்த தத்துக்கு எல்லாத்துக்குமே டீ தான் முதல்ல ஸ்டார்டிங். அப்புறம் அடுத்த இது டியா வரணும். தத்னு வரணும். தத் தூரே தத் அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய. தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய. அந்தரம்னா அந்தரங்கம். அந்தரஸ்ய சர்வஸ்ய எல்லா இடத்துக்கும். தத்து சர்வஸ்யாஸ்ய பாக்யதः. தத் ஏஜதி தன்னைஜதி தத் தூரே தத்வ அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத்து சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதः. சொல்றேடா? இன்னொரு வாட்டி சொல்லட்டுமா?
तद् येजति तन्नैवति तत् दूरे நைஜதி तद्व अन्तिके तद् अन्तरस्य सर्वस्य तद्वु सर्वस्यास्य बाह्यत பாக்கியத்தக பாக்கியதாக ஹெச் வரணும் பாக்கியதாக बाह्यतः யாராவது சொல்றீங்களா? हरे कृष्ण माताजी। சொல்லுமா ராஜேஷ் மாதாஜி சொல்லு. तत् एजति तत् एतजि तन्नैजति तत् दूरे तत् व अन्तिके तत् अन्तरस्य सर्वस्य तत् उ सर्वस्यास्य भाग्यतेः। உங்களுக்கு அந்த ராகம் போட்டு படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து வேர்ட்ஸ் எல்லாம் மனப்பாடம் படிங்க. தத் ஏஜதி தன் நைஜதி தத் தூரே தத்வ அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத் ஊ சர்வஸ்யாஸ்ய பாக்யதகம் அப்படின்னு படிச்சுக்கிட்டேன்னா அப்புறமா ஆட்டோமேட்டிக்கா இது மனப்பாடம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. தத் ஏஜதி தன் நைஜதி தத் தூரே தத்வ அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத் ஊ சர்வஸ்யாஸ்ய பாக்யதகம் அப்படின்னு இருக்கலாம். ஓகே, யாரா படிக்கணுமாமா? மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிமா படிமா. தத் ஏஜதி தத் தன் நைஜதி தத் தூரே தத்வ அந்திகோ அந்திகே அந்திகே தத் அந்தரஸ்ய அந்தரஸ்ய சர்வஸ்ய தத் ஓ சர்வஸ்யாஸ்ய யாஸ்ய பாக்யதः. அதான் இப்பதான் ஜாயின் பண்ண மாதாஜி. எலெக்ஷனுக்கு அந்த ஒரு ஃபார்ம் கொடுக்க ஒருத்தர் வந்தாங்க. அத வாங்கிட்டு அதோடைய கேட்டு இந்த ஏதோ ஃபார்ம் ஃபில் பண்ணும் இல்லையா, அது வந்தாங்க. அததான் சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல. இப்ப புரிஞ்சுட்டா இன்னொரு படி சொல்லி தருமா உங்களுக்கு? வேண்டாமா? நீங்க படிக்க வச்ச நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே. தத் ஏஜதி தன் நைஜதி தத் தூரே தத்வ அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத் ஊ சர்வஸ்யாஸ்ய பாக்யதः. ஓகே ஓகே ஜி. படிக்கவா ஜி? படிக்கமா படிமா. தத் ஏஜதி தத் தன் நைஜதி தத் தூரே தத் வ அந்திகே தத் அந்தரஸ்ய. சொல்லக்கூடாது. தூரம்ங்கிறதுக்கு எப்படி தமிழ்ல படிப்போம்? தூரக்கு அப்படிங்கிறதுக்கு தூ அந்த மாதிரி சொல்லலாம். தத் தூரே, தூரேனா தூரம். தூரம். தத் தூரே தத்வ அந்திகே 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 தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத் ஓ சர்வஸ்யாஸ்ய சாஸ்யத பாக்யதே சர்வஸ்யாஸ்ய சர்வசாஸ்ய பாக்யதः. பாக்யதே. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी। படிக்கிறீங்களா சிவகாமி மாதாஜி? पढ़ेंगे माताजी। படிமா. तत् येजति तन्नैजति तत् दूरे तत्व अन्तिके तत् अन्तरस्य सर्वस्य तत्वु सर्वस्यास्य बाह्यतः। हरे कृष्ण माताजी। நல்லா வந்துட்டு உங்களுக்கு. நீங்க வந்து இப்ப நீங்க என்ன பண்ணலாம்? ராகம் போட்டு படிக்கலாம். நல்லா வந்தவங்க எல்லாம் தத் ஏஜதி தன் நைஜதி தத் தூரே தத்வ அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத் ஊ சர்வஸ்யாஸ்ய பாக்யதः. சிவகாமி மாதாஜி நீங்க அந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். तत् येजति तन्नैजति तत् दूरे तत्व अन्तिके तत् अन्तरस्य सर्वस्य तत्वु सर्वस्यास्य बाह्यतः. அவ்வளவுதான். வெரி குட். ஓகே. உன்னதம் அப்படின்னா என்ன? அதுக்கு மீனிங் என்ன? உன்னதமான பிரபு நடக்கிறார், நடப்பதும் இல்லை. அவர் வெகு தூரத்தில் இருக்கிறார், ரொம்ப தூரத்தில் இருக்கார். ஆனால் மிக சமீபத்திலும் இருக்கிறார். அவர் எல்லாவற்றிலும் இருக்கிறார் என்றாலும் அவர் எல்லாவற்றிற்கும் வெளியேயும் இருக்கிறார். எல்லாருக்கும் உள்ளேயும் இருக்கார், எல்லாருக்கும் வெளியேயும் இருக்கார். அப்படின்னா இதுதான் மீனிங் அந்த ஸ்லோகத்துக்கு. ஓகே. உன்னதமான பிரபு நடக்கிறார். நடக்கிறதுனாக்க நடந்துட்டு இருக்காரு இல்லை, நடப்பதும் இல்லை. வெகு தூரத்திலையும் இருக்கார், ஆனா மிக சமீபத்திலும் இருக்கிறார். ஓகே. இப்போ உங்கள்கிட்டயும் இருக்காங்க, மாதாஜி எல்லாமும் இருக்காங்க. அவர் பிரபு நையங்கிட்டையும் இருக்காங்க. ஆனா எங்க இருக்காருன்னு சொல்லப்படி எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்னு முடிஞ்சிருக்கு. ஓகே. இதுல நிறைய மீனிங்ஸ் இருக்குது ஒவ்வொரு இதுக்கும். இப்போ ஒவ்வொன்னா பார்ப்போம். இதுல இருந்து மொத்த கருப்பொருள்னால பர்பட், அதனோட ஸ்லோகத்துக்கு பர்பட் என்ன? முழுமையான உண்மை என்பது நினைத்து பார்க்க முடியாததாக இருக்க வேண்டும். எனவே எந்த முரண்பாடும் இல்லை. முழுமையா இருக்காரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது யாராலையும் அதை நினைச்சே பார்க்க வேண்டாம். அது முரண்பாடே கிடையாது, முழுமைதான்.
முழுமையான உண்மை என்பது தனிப்பட்டது மற்றும் ஆள்மாறாட்டம் இல்லை. முழுமையான உண்மை மனதை விட வேகத்தில் மிகவும் வேகமாக இறங்குகிறது. இறைவனின் வடிவம் மரணத்துக்குரியது அல்ல. அவர் நிர்குணர், சிந்திக்க முடியாத தன்மை, அர்ச்சக விக்கிரமாக தோன்றுகிறார். தனது பக்தர்களுக்கு சாதகமாக மட்டுமே இறங்குகிறார். அவர் வெளியே இருக்கிறார், விராட் வடிவத்தில் இருப்பார், எல்லாவற்றிற்கும் அந்தர்யாமியாகும். அந்தர்யாமி அப்படின்னா என்ன? அந்தர்னா என்ன? ஹிந்தியில அந்தர்னா என்ன? உள்ளுக்குள்ளே அந்தர்யாமியாவும் இருப்பார். விராட் ரூபம், விராட் ரூபான்னா என்ன? இன்னொரு அதுக்கு வேற பேரு. விராட் ரூபான்னா என்ன? விஸ்வரூபம். விராட் ரூபம் அண்ட் விஸ்வரூபம் ஆல்மோஸ்ட் சேம் தான். விராட் வடிவம்னாக்க விஸ்வரூபம் தான். பெரிசாவும் இருப்பார், எல்லாவற்றுக்கும் உள்ளேயும் இருப்பார், அந்தர்யாமியாவும் இருப்பார். ஓகே, இதுல 3 முரண்பாடு, கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. அது உன்னதமான பிரபு நடக்கிறார், ஆனா நடப்பதும் இல்லை. அப்படி வெகு தூரத்தில் இருக்கிறார், ஆனால் சமீபத்திலும் இருக்கிறார். எல்லாவற்றிலும் இருக்கிறார், அவர் எல்லாவற்றிற்கும் வெளியேயும் இருக்கிறார். இதுதான் முரண்பாடான கூற்றுகள். இந்த 3த்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோ. 3 முரண்பாட கூற்றுகளை கூறுக அப்படின்னா என்ன எழுதுவேன்? அவர் பிரபு நடக்கிறார், நடப்பதும் இல்லை. வெகு தூரத்தில் இருக்கிறார், கிட்டக்கையும் இருக்கிறார், சமீபத்திலும் இருக்கிறார். எல்லாவற்றிலும் இருக்கிறார், ஆனா எல்லாவற்றிலும் உள்ளேயும் இருக்கிறார், வெளியேயும் இருக்கிறார். அதுதான் 3வது பாயிண்ட். ஓகே, இந்த 3 பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பக்தி சாஸ்திரி லெவல் வரைக்கும் போடணும். இந்த 3 பாயிண்ட் ஞாபகம். இறைவனின் இருப்பிடம் பௌதீக வானத்திற்கு அப்பாற்பட்டது. நம்ம இப்ப பாக்குற வானத்துக்கும் அப்பாற்பட்டது. அங்கதான் இருக்கு. என்ன அங்கன்னா என்ன? அதுக்கு மேல உலக பிருந்தாவன் தான். ஆனால் வெகு தொலைவில் இருந்த போதிலும் அவர் கன நேரத்தில் மனோவேகத்தில் நமக்கு முன்னால் இறங்குகிறார். டக்குன்னு இப்படி நினைச்ச உடனே நம்ம மனசு எப்படி போறது? நம்ம இப்ப இங்க உட்கார்ந்துருக்கோம், இங்க உட்கார்ந்துட்டு ராத்திரிக்கு கறியா வெட்டி சமையல் பண்ணணும், குழந்தைங்க எல்லாம் வந்துடும், படிக்க போனோம், அப்படி எல்லாத்துக்கும் கிட்டன்னு எப்படி நம்ம மனசு வேகத்தோட ஓடுறது. அதை விட இன்னும் அவர் நமக்கே இப்படி ஓடுறதுன்னா அவருக்கு எவ்வளவு வேகமா ஓடும். நம்ம நினைச்சிருந்தோம் கிருஷ்ணா என்ன அப்படின்னு சொன்னாக்கா அங்கிருந்து ஆகாயத்தையும் தாண்டி அவர் மேல இருக்காது போல இருந்தால் அங்கிருந்து இறங்கி ஓடி வருவார், கன நேரத்தில் ஓடி வருவார். ஆனால் அவர் நம் முன் வரும்போது அவர் ஒரு சாதாரண மனிதராக கருதி நாம் புறக்கணிக்கிறோம். அவர் நமக்கு முன்னாடி வரும்போது அவர் ஒரு மனுஷன் தானே அப்படின்னு நம்ம எல்லாரும் அவரை இக்னோர் பண்ணிடுறோம், புறக்கணிக்கிறோம். அது 9.11 ஸ்லோகம். 9 பகவத்கீதையில 9வது சாப்டர்ல 11வது ஸ்லோகம் வருது. யாருக்காவது தெரியுமா அந்த ஸ்லோகம்? நான் பின்னாடி எழுதி வச்சிருக்கேன், சொல்றேன். இவை தெரிஞ்சாக்க சொல்லுங்க. இவை நம்மால் நினைத்து பார்க்க முடியாத அவரது சக்திகளால் செயல்படுத்தப்படும் உன்னதமான செயல். ஓகே, அத்தியாயம் 9ல ஸ்லோகம் 11. அவஜானந்தி மாம் மூதா மனுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம்பாவம் ஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். அப்படின்னா என்ன? மூடர்கள் என்னை மனித உருவத்தில் வந்துள்ள பரம்பொருளாக அறியாமல் என்னை அலட்சியம் செய்கிறார்கள். மூடர்கள்னா யாரு? நம்மளாம் இப்ப பக்தர்கள் ஆகிருக்கோம். அதனால மூடர்கள்ல என்ன நினைச்சுக்க, மனுஷ உருவலர்கள் நீங்களாம் என்ன சாமி காடுன்னு சொல்றேன் அவரு அப்படின்ட்டு அவளையில புரியாம அலட்சியம் செய்கிறார். யாரு? மூடர்கள், அறிவில்லாதவர்கள். அவர்கள் என்னுடைய தெய்வீக தன்மையையும் நான் தான் எல்லா உயிர்களுக்கும் பெரிய இறைவன் என்பதையும் அறியாமல் இருக்கிறார்கள். எல்லா தேவதைகள்லாம் இருக்கு இல்லையா, டெமிகாட்ஸ் எல்லாம், அதுக்கும் மேல நான் தான் சுப்ரீம் காட் அப்படிங்கிறது அவளுக்கு புரிஞ்சுக்கல. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், பகவத்கீதையில படிச்சிருக்கோம். அவஜானந்தி 9.11 ஸ்லோகம். ஓகே, இத்தகைய முரண்பாடுகள் அவர்கள் நம்மால் நினைத்து பார்க்க முடியாத சக்தியை குறிக்கின்றன. கிருஷ்ணர் எல்லா முரண்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டவர். உதாரணமாக பிரபுபாதரிடம் தர்க்க ரீதியான கேள்வி கேட்கப்பட்டது. அவற்றை ஒரு கேள்வி கேட்கிறாரோ, கடவுளால் தூக்க முடியாத அளவுக்கு கனமான ஒன்றை படைக்க முடியுமா அப்படின்னு யாரோ ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு பிரபுபாதர் கூறுகிறார், ஆம், அவர் முதலில் எதை படைக்கிறார்? முதல்ல பிரம்மாவை படைக்கிறார். பின்னால் அவரால் அதை தூக்க முடியும். எதை தூக்க முடியும்? வராகன் பல்ராமன் என்று நிரூபிக்கிறார். ஓகே, அதனால அவரு தர்க்க ரீதியான கேள்வி கேட்டதும் தூக்க முடியாத அளவுக்கு கனமான ஒன்றை படைக்க முடியுமான படைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக உதாரணம். ஓகே, இதை நோட் பண்ணிட்டு நமது குறுகிய அறிவாற்றல் இத்தகைய முரண்பாடுகளுக்கு இடம் தராது.
பரப்பிற்குட்பட்ட நம் அறிவை கொண்டு மட்டுமே நம்மால் இறைவனை எண்ணி பார்க்க முடிகிறது. மாயாவாத கொள்கையை சார்ந்த அனுபவாதிகள் பிரபுவின் அவ்வியக்தி இயக்கங்களை மட்டும் ஒப்புக்கொண்டு அவரின் வியக்தியத்துவத்தை நிராகரிக்கிறார்கள். பாகவதத்தை நம்புபவர்கள் கடலை வியக்தியமானவராகவும் அவ்வியக்தமானவராகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பாகவதம் படிச்சோம்னாக்க அதனால்தான் பாகவத கிளாஸ் எல்லாம் நம்ம விடாம அட்டன் பண்ணுவோம்னு சொல்றது எது, அங்க கதையும் கேட்டுக்கலாம். கதையோட சேர்ந்து இந்த மாதிரி வியக்தியம்னா என்ன அவ்வியக்தம்னா என்ன எல்லாத்தையும் கேட்டு நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியும், அந்த பக்குவம் வரும் அப்படின்னா. ஓகே, இது ஒரு ஸ்லோகம் இருக்கு. இது வந்து ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யகம் அப்படின்னா, எந்த வடிவத்தில் ஒருவர் என்னை தேடுகிறாரோ அந்த வடிவத்தில் நான் அவரை அடைகிறேன். நம்ம எப்படி நினைச்சு நம்ம பகவானை தேடுறோமோ அந்த இதுல முடியாது. ஏனெனில் எல்லா மனிதர்களும் நான் அவர்களுக்காக வகுத்த பாதைகளை பின்பற்றுகிறார்கள். யாருக்கு எப்போ என்னென்னத்துக்கு வேணுமோ அந்த இடத்துல அவளுக்கு அந்த ரூபத்துல எல்லாம் வந்து அவளுக்கு அடைக்கலம் அவளுக்கு எங்கிட்ட அடைக்கலம் வர்றதுக்கு வழி கொடுக்குறேன். ஓகேயா, இந்த ஸ்லோகம் ஒன்று இம்பார்ட்டன்ட். ஸோ 4:11 பகவத்கீதை 4வது ஸ்லோகம் சாப்டர்ல 11வது ஸ்லோகத்துல பகவான் தனது பக்தரை எவ்வாறு நடத்துகிறார் என்பது பக்தரின் சரணாகதியின் அளவை பொறுத்தது என்று சொல்கிறார். அதுல வந்து இப்போ நம்ம கிட்ட எவ்வளவு தூரத்துக்கு வந்து நம்ம எப்படி அவர் நம்ம எல்லாம் பக்தர்கள் தான். எல்லா மாத்தாச்சியும் ஒவ்வொரு மாத்தாச்சியும் ஒவ்வொரு இதுல இதுவா இருப்பாங்க. நமக்கு இது போடும் அது பண்ணும். நம்ம எவ்வளவு பக்தியா இருக்கோமோ அந்த பக்திக்கு ஏற்ற அளவுக்கு அவர் வந்து நம்மகிட்ட இறங்கி நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, நல்ல சில பேர் நல்ல பியோர் டிவோட்டியா போயிட்டு அவளுக்கு எல்லாம் நிறையவே வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துருப்பார். நம்ம பக்தியை பொறுத்து அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ண வருவார். எனவே தன்னிடம் சரணடைந்துள்ள ஆத்மாக்களுக்கு மிக அருகிலும் சரணடையாத ஆத்மாக்களுக்கு அவர்கள் அணுக முடியாத தொலை தூரத்திலும் அவர் அமர்ந்திருக்கிறார். ஓகேயா, அதனால சரணடைந்த ஆத்மாக்களுக்கு அவர்கிட்ட சரணடைஞ்சாச்சுன்னா பக்கத்திலேயே தெரியும். சரணடையாத ஆத்மாக்களுக்கு எங்க இருப்பார், அணுக முடியாத ரொம்ப தூரத்துல டிஸ்டன்ஸ்ல தெரியும். ஓகே, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம படிச்சிருக்கோம். பகவத்கீதை படிக்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ நான் சொல்லி கொடுத்தேன். எப்படின்னா நம்ம ஒரு காத்தால மார்னிங் வாக்குக்கு ஒரு பிக்னிக் ஒரு இது மாதிரி போறோம் பீச்சுக்கு கரையோரமா. அந்த இடத்துல இப்படி போற வழியில பீச்சு கரையோரமா நீங்க நடந்து இருக்கு அந்த ரோட்ல. அங்க நடக்கும்போது ஏத்தாப்புல ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல ஒரு பறவை இருக்கு. அந்த பறவையை நீங்க தூரத்துல இருந்து வந்துருக்கு, நல்ல டிஸ்டன்ஸ்ல. அங்க இருந்து பார்த்தா அது என்ன தெரியும் உங்களுக்கு, மரம் தான் தெரியும் இல்லையா? பறவை தெரியுமா உங்களுக்கு? அது தெரியாது. கிட்டக்க வர வர அந்த பறவை தெரியும். கிட்டக்க பறவை. ஸோ நீங்க தூரத்துல இருக்கிற ஸ்டேஜ்ல தான் இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம். நம்ம கிட்டக்க பக்திங்கிறது நம்ம தூரத்துல நடந்து வந்துட்டு இருக்கோம். மரம் மட்டும்தான் நமக்கு தெரியுது, அவ்வளவுதான். அந்த வேகு பொசிஷன்ல தான் நம்ம இருக்கோம். நம்ம கிட்டக்க வர வரதான் அவர் நம்மள நெருங்கி பகவான் நம்ம கிட்டக்கு நெருங்கி வரணும்னா நம்ம கிட்டக்கு வந்து அந்த மரத்துல வந்து அந்த பறவையை உத்து பார்க்கணும். பறவையை உத்து பார்க்கறதுக்கு வெறும் பறவையை மாத்திரம் தான் முதல்ல பார்க்க முடியும். கிட்டக்க வந்தா இன்னும் நல்லா கிட்டக்க வந்து நல்லா உத்து பார்த்தேன்னா அந்த பறவையோட கண்ணு தெரியும் இல்லையா? ஒவ்வொன்றுத்தையும் நம்மளால பார்க்க முடியும். அந்த மாதிரி பகவானும் நம்ம கிட்டக்க நெருங்க நம்ம பகவானை அவ்வளவு அழகா முன்னிப்பா பார்க்க முடியும். ஓகே, அது ஒரு எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கோ. தன்னிடம் சரணடைந்துள்ள ஆத்மாக்களுக்கு மிக அருகிலும் சரணடையாத ஆத்மாக்களுக்கு அணுக முடியாத தொலை தூரத்திலும் அவர் அமர்ந்திருக்கிறார். ஓகேயா, இது 4.11 ஸ்லோகம். இது ஏ யதா முதல்ல படிச்சோம் இல்லையா? ஏ யதா மாம் பிரபத்யந்தே மம வர்த்தம நிவர்த்தந்தே ததைவ பஜாம்யகம் மனுஷ்யா பதன் பார்த்து சர்வஷாக. இதை வந்து இந்த ஸ்லோகம் தெரிஞ்சாக்க மனப்பாடம் படிக்கோங்க. அது இல்லைன்னா மீனிங் தெரிஞ்சா போடும் உங்களுக்கு. இங்கே கிருஷ்ணர் அனைவரும் தன்னிடம் சரணடையும் போது அவர்களுக்கு பிரதிபலன் அளிப்பதாக கூறுகிறார். கடவுள் இருப்பதை மறுப்பவர்களுக்கு கர்ம விதியின்படி வடிவத்தில் அவர்களை சந்திக்கிறார். அவர் அந்த மாதிரி அவர் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவாளுக்கெல்லாம் அவளுக்கு அந்த கர்மத்தை அவ அனுபவிச்சுதான் ஆகணும். அவளுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி புத்திப்பார். அவர்களின் இதயத்துக்குள் அமர்ந்து அவர்களின் செயல்களை கவனித்து பலன்களை வழங்குகிறார். ஆனால் அத்தகைய நாத்திகர்களும் அவருக்கு சேவை செய்வதிலிருந்து தப்பிக்க முடியாது. அவர் கடவுளின் ஜடசக்தியான மாயை அதன் பல்வேறு தோற்றங்களில் செல்வம், ஆடம்பரங்கள், உறவினர்கள், கௌரவம் போன்றவற்றில் சேவை செய்ய கடமைப்பட்டுள்ளனர்.
மாயை அவர்களை கோபம், காமம் மற்றும் பேராசையின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. மறுபுறம் உலக ஈர்ப்புகளிலிருந்து தங்கள் மனதை விலக்கி கடவுளை இலக்காகவும் அடைக்கலமாகவும் பார்ப்பவர்களுக்கு ஒரு ஒரு தாய் தனது குழந்தையை பராமரிப்பது போலவும் அவர் அவர்களை பராமரிக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணர் பஜாமி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இந்த ஸ்லோகத்துல பஜாமின்னு வருது இல்ல, பஜாமியகம்னு. அது எதுக்காக பஜாமிங்கிற வார்த்தை யூஸ் பண்றார் அப்படின்னா, சேவை செய்வது. சரணடைந்த ஆத்மாக்களுக்கு அவர்களின் முடிவில்லாத வாழ்நாளில் திரட்டப்பட்ட கர்மாக்களை அழிப்பதன் மூலம், மாயாவின் பிடிப்புகளை துண்டிப்பதன் மூலமும், ஜட இருளை அகற்றுவதன் மூலமும், தெய்வீக பேரின்பம், தெய்வீக அறிவு மற்றும் தெய்வீக அன்பை வழங்குவதன் மூலம் அவர் சேவை செய்கிறார். அந்த மாதிரியாக நமக்குள்ள வந்து தருவார். அவர் பார்க்கறதுக்கு மனுஷ ரூபத்துல வந்திருந்தாலும், ஆனால் அவர் மனுஷர் இல்லை. அது யாருக்கு புரியும்? நம்மள வந்து பக்தர்கள், ஆடம்பரம், நம்மள இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிற பக்தர்கள், நல்லா எலிவேட்டட் பக்தர்கள் எல்லாம் இருக்கா, அவர்களுக்கெல்லாம் தான் அது புரியும். ஓகே, இப்ப அடுத்தது சகுணா என்ன, நிர்குணான்னா என்ன? சகுணான்னா என்ன? சகுணாங்கிறது தன்மைகள் கொண்ட, நிர்குணான்னா தன்மைகள் அற்ற. இதை தெரிஞ்சுக்கணும். சகுண என்ற சொல் இறைவன் புலன்களால் அறியப்படக்கூடிய தன்மைகளை ஏற்று பௌதிக வடிவில் தோன்றுவதால் அவர் பௌதிக இயற்கை நீதிகளுக்கு உட்பட்டவர் என்ற பொருளில் வருவது அல்ல. அப்படி அர்த்தம் இல்லை. எந்த வகையில் இறைவன் நிர்குணன்? அவருக்கு ஜனசக்திக்கும் ஆன்மீக சக்திக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஏனென்றால் அவரே 2 சக்திகளுக்கும் மூலமாக இருக்கிறார். அதுதான், 2த்துக்கும் வித்தியாசம் இருக்கணும். சக்தி, ஆன்மீக சக்திக்கும் ஜட சக்திக்கும் வித்தியாசம் இல்லைன்னு இருக்கு. ஆனால் 2 சக்திகளுக்கும் மூலம் யாரு? அவர் தான். நாம் இருப்பது போல் அவர் ஒருபோதும் அவற்றால் பாதிக்கப்பட முடியாது. நாம் ஜனசக்தியை அவருடைய நோக்கங்களுக்காக பயன்படுத்தினால் நாமும் அதனால் பாதிக்கப்படுவது இல்லை. இப்ப ஜனசக்தினா என்ன? நம்ம இதுல இருக்கோம், பௌதிகத்துல, வேர்ல்டுல இருந்துருக்கோம். இப்ப நம்ம மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம சிலதை வந்து பகவானுக்கு இப்ப பிரசாதம் பண்ணணும், நேவனியம் பண்ணணும், இதெல்லாம் பண்றோம். அந்த மாதிரி நம்ம அவருக்குன்னு பகவானை அடையறதுக்கு வேணுங்கிற இதெல்லாம் பண்றது மெட்டீரியல் வேர்ல்டு தான் உட்காந்து பண்ணணும். அந்த மாதிரி பயன்படுத்தினா நம்மள பகவான் பாதிக்கப்படணும், நம்ம பாதிக்கப்படுவது இல்லை. ஓகே, சகுணா என்ன, நிர்குணா என்னது? ஆதி மூலமான கடவுள் சாட்சியாக இருப்பது. ஆதி மூலமான கோவிந்தன் தனது வரம்பற்ற சக்தியின் எல்லாவற்றிலும் நிறைத்து இருக்கிறார் என்று பிரம்ம சமிதியில் கூறப்பட்டுள்ளது. அவர் இந்த பிரபஞ்சத்திலும் அதன் அணுக்களிலும் புகுந்து விளங்குகிறார். தமது விராட் உருவில் எல்லாவற்றிற்கும் வெளியிலும் அந்தர்யாமியாக எல்லாவற்றிற்கும் உள்ளும் அவர் அமைகிறார். அந்தர்யாமி அவர் எல்லா நடப்புகளுக்கும் சாட்சியாக அமர்ந்து நம் வினைகளுக்கான கர்ம பலனை நமக்கு வழங்குகிறார். ஓகே, நம் முந்தைய பிறவிகளில் செய்த வினைகளை நாம் மறந்திருக்கலாம். ஆனால் நம் செயல்களுக்கு இறைவனே சாட்சியாக அமைந்திருப்பதால் நம் வினைகளின் பலன்களை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். இது உங்களுக்கு L1 படிக்கும் போது பகவத்கீதையிலே சொல்லியிருப்பாங்க. நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம பகவத்கீதையெல்லாம் படிக்கிறோம், பகவான் கிருஷ்ணருக்கு எல்லாம் வேண்டிக்கிறோம், நேவேதிகள்லாம் பண்றோம், எல்லாம் பண்றோம். இருந்தாலும் இன்னும் கஷ்டமா தான் இருக்கோம். நாங்க ஒண்ணுமே நான் நினைச்சது நடக்க மாட்டேங்கிறது, என்னத்துக்கு வேண்டியது இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணலாம். அது வந்து இந்த ஜென்மத்துல பண்ண பாவங்கள் கிடையாது. இந்த ஜென்மத்துல, போன ஜென்மத்துல நம்ம பண்ண கர்ம வினைகளை கொஞ்சம் போல போய் வேற ஒரு உலகத்துல போய் இருந்து கொஞ்சம் அதை கஷ்டப்பட்டுட்டு பாக்கிய கொஞ்சம் போல நம்ம எடுத்துட்டு தான் இந்த பிறவி எடுத்துருக்கோம். அந்த எடுத்துன்னு வந்திருக்கிறத நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதனால எவ்வளவுதான் பணம் இருக்கு, எவ்வளவுதான் செல்வம் இருக்கு, வீட்டுல குழந்தைகள் இருக்கு, எல்லாம் இருக்கு, இருந்தாலும் மனசு நிம்மதி இல்லை இருக்கு, ஏதாவது சண்டை பூசல் இருந்துட்டே இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் நம்ம போன ஜென்மத்துல பண்ண கர்ம வினைகள். இந்த ஜென்மத்துல நம்ம கர்ம வினைகள் நம்ம எப்ப பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சுட்டோமோ அன்னைக்கே நம்மளை விட்டு கர்ம வினைகள்ல இந்த ஜென்மத்து கர்ம வினைகள்லாம் தீர்ந்துட்டு வருது. ஓகே, அதுக்காக தெரிஞ்சே தப்பு பண்ணக்கூடாது. தெரியாத நம்ம பண்ணத்தக்கதெல்லாம் கர்ம வினைகள்லாம் தீர்ந்து போயிடும். அதுக்கு மீறிட்டு நம்ம இப்ப அனுபவிக்கிறதெல்லாம் போன ஜென்மத்து கர்ம வினைகள். அதை அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது அதுக்கு. ஓகே, முந்தைய பிறவிகளில்
செய்த வினைகளே நாம் நமக்கு மறந்து போயிருக்கோம் என்ன பண்ணியிருக்கோம்ட்டு. ஆனா அது வந்து இந்த ஜென்மத்திலையும் கேரி ஓவர் ஆயிருக்கு. அந்த வினைகளின் பலன்களை நம்ம அனுபவிச்சு தான் ஆகும். ஓகேயா? ஸ்ரீமத் பாகவதத்துல செய்தி தருமை லௌகி லேபிய லேகிய சைகதி மனோமயி மணிமயி பிரதிமஸ்தவிதா ஸ்மிருதாம். ஸ்ரீமத் பாகவதத்தின் 11வது ஸ்கந்தத்தில் 27வது அத்தியாயத்தில் 12வது ஸ்லோகத்தில் தமிழ் மொழிபெயர்ப்பு இது. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாகவதம் படிக்க ஆரம்பிச்சோம், பக்தி வைபவம் எல்லாம் படிக்கிறச்சு இந்த ஸ்லோகம் உங்களுக்கு 11வது 11th சாப்டர், இது கேண்டோ 11th 27th சாப்டர் 12th ஸ்லோகம். இதே பண்ணி அதுல எப்படி உலோகம், மடல், மனம், நகைகள் இவற்றால் செய்யப்பட்ட பிரதிமைகள் 8 வகைகளில் உள்ளன. இவை இறைவனின் பல்வேறு வடிவங்களை உணர்த்தும் பிரதிமைகளாகும். பிரதிமைகள்னா என்ன? பிரதிமைகள்னாக்க அதனுடைய ரூபம். பகவானை நம்ம எப்படி வச்சுக்கோம், கல்லுல வச்சு முதுகலாம், சில இடத்துல பார்த்தா பித்தளையில பண்ணி வச்சிருப்பா, சில இடத்துல பார்த்தா தங்கத்திலாலேயே விக்கிரகம் செஞ்சு வச்சிருப்பா. எதுல பண்ணியிருந்தாலும் நகை ஆபரணங்கள்லாம் நகைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி பார்ப்போம். எல்லாம் பண்ணாலும் பகவான் பண்ற 8 விதமான வகைகள்ல இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த பாகவதத்துல அந்த ஸ்லோகத்துல வருது. ஓகே, அதாவது இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு உங்களுக்கு இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுக்குறேன், பகவான் எப்படி இருக்காருன்னு. பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காரு. இப்ப இங்க இருக்கார், நடப்பார், ஆனா நடக்கல, தொலை தூரத்துல இருக்கார் அப்படின்லாம் படிக்கிறோம், படிச்சோம். எப்போ நம்ம இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பிரகலாத் மகாராஜ் எடுத்துருக்கோம். அவர் வந்து தந்தை வந்து அவருடைய தந்தை வந்து ஒரு நாத்திகர் இல்லையா? அந்த தந்தையை வந்து உன்னுடைய கடவுள் எங்கே அப்படின்னு கேட்கிறார். அவர் கேட்கும்போது அவர் பிரகலாத் சொன்ன, எங்கேயும் தான் இருக்கார் அவர் தூண்டிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லு. இந்த தூண் இருக்கே, இந்த தூண்ல இருப்பாரா அப்படின்னு கேட்கிறார். அப்பாவுக்கு கோவம் வந்துட்டு. அதுக்கு ஆமா எல்லா இடத்துலயும் தான் இருப்பார். உடனே அந்த நாத்திக மன்னன் அந்த அப்பா சொல்ற கேட்கிறார், இந்த தூளா உடைச்சு காமி, எங்க இருக்காருன்னு காமி. பகவான் அது உடைச்சு காமிச்சு, அந்த தூணை உடைச்சு காமிச்ச உடனே என்ன வர்றார், பாதி மனிதனாகவும் பாதி சிங்கமாகவும் நரசிம்ம அவதாரத்தில் தோன்றி நாத்திக மன்னனை கொன்றார். எனவே கடவுள் எல்லாவற்றிற்குள்ளும் வீற்றிருக்கிறார். மண்ணுலயும் இருக்கார், அந்தர்யாமியாவும் இருப்பார், அவர் வெளியிலயும் இருப்பார், எல்லா இடத்துலயும் இருப்பாருங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம், இந்த ஸ்டோரியை எக்ஸாம்பிள் வச்சுருந்தோம். அவர் தமது வெவ்வேறு சக்திகளினால் எல்லாவற்றையும் படைக்கிறார். நமது அச்சிந்திய சக்திகளின் மூலமாக அவரால் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் உண்மையான பக்தனுக்கு ஆசி அளிப்பதற்காக தோன்ற முடியும். மொத்த கடல்ல போயிட்டு இருக்கான், கடல்ல போயிட்டு நடுவில் அந்த ஷிப்பு வந்து இதாயிடுது. அப்போ போன உடனே நடுவில் போயிட்டு அவனுக்கு ஸ்விம்மிங் தெரியாது. அவன் ஆனா தூய பக்தன். அவன் போயிட்டு தத்தளிச்சு இப்படி மேல வச்சுட்டு, ஐயோ நம்ம காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லையேன்னு கையை காமிச்சு நின்றுட்டு இருக்கான். என்ன பண்றது? மேலேருந்து கருடா வாகனத்துல அந்த படம் நீங்க எல்லாம் பார்த்துட்டு போய் மேலேருந்து அங்கேருந்து வந்து தன்னுடைய தூய பக்தனை காப்பாத்துறது. தென் அவன் கூப்பிட்டு ஒரு செகண்ட் கூட இருக்காது, வந்து இறங்கிட்டார், கருட வாக்கியம் வந்து அவனை காப்பாற்றிட்டார். ஓகே, இதெல்லாம் வந்து அவர் அந்தர்யாமியா இருக்கிறது. பக்தனுக்கு, தூய பக்தனுக்கு அவர் என்ன பண்றாருன்னு பார்த்துருக்கோம். ஓகே, எஸ்மா, யார் படிக்கிறீங்க இன்னைக்கு? இது வந்து இப்ப நம்ம படிச்சாச்சுக்கு அப்புறம் தான் நமக்கு படிக்க வேண்டியது. இதை வந்து இன்னொரு ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி இல்லை, நான் ஒரு இடத்துல படிச்சேன் இன்னைக்கு, அதையும் உங்களுக்கு சொல்றேன். ஒரு 3 கிளாஸ் எடுத்துருக்கா. 3 கிளாஸ் எடுத்துட்ட உடனே அந்த 3 கிளாஸ்ல வந்து முதல் கிளாஸ்ல வந்து தண்ணியும் ஒரு புடி அரிசியும் போட்டிருக்கேன், இன்னொன்னுலயும் ஒரு தண்ணியும் அரிசியும் போட்டுக்கேன், 3வது கிளாஸ்லயும் அதே மாதிரி போட்டுக்கேன். ஓகே, அது போட்டுட்டு முதல் கிளாஸை பார்த்துட்டு என்ன அதுல தண்ணி இருக்கு அரிசியும் இருக்கு, அதை பார்த்து நன்றி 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 அப்படிங்கிற 3 வாட்டி. அதே மாதிரி 2வது கிளாஸை பார்த்துட்டு அதுல வந்து தண்ணியும் இருக்கு அரிசியும் இருக்கு, அதை பார்த்துட்டு இடியட் இடியட் இடியட்னு சொல்றேன் 3 வாட்டி. 4வது பார்த்துட்டு நீ ஒண்ணுமே சொல்லலை, அப்படியே உட்காந்துருக்கிறது. இது 3த்துல எது நல்லா இருக்கும்னு நீங்க ஒரு 4 நாள் கழிச்சு பாக்குறேன். அதை பார்த்த உடனே எது நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோன்றது? நன்றி நன்றி சொன்ன நன்றி நன்றி நீங்க சொன்ன இதை பார்த்தீங்கன்னாக்க அது ஒரு சின்ன மாற்றமா தான் இருக்கும். அதுல புளிப்பு வாசனை மாத்திரம் இருக்கும்,
ஆனா நாத்தம் இருக்காது, துர்நாற்றம் இருக்காது. ஆனா அது தண்ணீருக்குள்ள அது இருக்கிறதுனால தண்ணீருக்கு வந்து ஞாபக சக்தி அதிகம் அப்படிங்கிறதுக்காக நீ நன்றி நன்றின்னு சொல்லியிருக்கல, அது தண்ணீர் வந்து நல்லா வாங்கி கொடுத்தது மனசுல. ரெண்டாவதுல இடியேட்டிட்டு சொன்னது அது மனசுக்குள்ள அதுவும் வாங்கி கொடுத்து. மூணாவதுல ஒண்ணுமே சொல்லல, அது அப்படியே கிட்டு போயிடுது. அதனால இதுல இருந்து என்ன தெரியுது, தண்ணிக்கு நம்ம சொல்றதெல்லாம் ஞாபக சக்தியோட வாங்கிக்க முடியும்னு தெரியுது. ரெண்டாவது நன்றி நன்றின்னு சொல்றதுனால ஞாபக சக்தி. அப்புறம் இது இடியேட் அப்படின்னு சொல்றது, அது என்ன ஆகுது, அதுக்கு மேல ஒரு கருப்பு லேயர் ஃபார்ம் பண்ணி ஒரு ஃபங்கஸ் வந்து ஒரு நாத்தம் பிடிச்சிட்டு இது வந்து ரெண்டாவது இது வந்து அது மாதிரி. மூணாவது வந்து ஒண்ணுமே இல்லை, அது கம்ப்ளீட்டா பஸ் யூஸ்லெஸ்ஸா போயிடும், வேஸ்டா போயிடுச்சு. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னாக்க, நம்மளே இப்போ குழந்தைகளும் வீட்டுல இருக்கு, குழந்தைகள் இருக்கட்டும் பெரியவாளா இருக்கட்டும், உனக்கு ஒண்ணுமே வராது, போ போ வராதுன்னு சொன்னா அந்த குழந்தைக்கு வராதையே போயிடும். அதனால குழந்தைகளும் ஆகட்டும் பெரியவாளும் ஆகட்டும், பெரிய வளர்ந்த குழந்தை காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் நம்ம குழந்தைகளை நம்ம அதுகளுக்கு வரும் பேட் அதுகளுக்கு தட்டி கொடுக்கணும். நீ நல்லா பண்ற, பண்ணு இன்னும் பண்ணு அப்படின்னு சொல்லி. இப்ப நம்ம எல்லாம் பக்தர்கள் நமக்கெல்லாம் வராது, இப்போ இந்த ஸ்லோகெல்லாம் படிக்க வரலன்னு ஒரு காலத்துல நானும் உட்கார்ந்துருந்தேன். அப்படி உட்காரக்கூடாது. நமக்கு வரும் நம்மளே யாரும் பேட் பண்ணவே வேண்டாம், நம்மளே தட்டின்னு ஓ யூ கேன் டூ இட், பண்ணலாம் அப்படின்னு தட்டினாக்க ஆட்டோமேட்டிக்கா வரும். ஓகேயா? எதுவுமே வராதுன்னு எதுவுமே கிடையாது. அதனால இது நம்ம ஒரு மாரல் ஆஃப் இந்த ஸ்லோகத்துல இருந்து ஒரு மாரல் நான் வந்து உங்களுக்கு ஜெனரலா பிராக்டிக்கலா அப்ளிகபிள் டு வீட்டுல குழந்தைங்களுக்கு ஆட்டும் பெரியவங்களுக்கும் ஆட்டும். ஐயா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க சொன்னதையே சொல்லிட்டு இருப்பாங்க. அது ஏன் சொன்னதையே சொல்லிட்டு இருக்காங்கன்னு நீ பேர் கட்டினா அப்படியே தான் இருப்பாங்க. இல்ல நீங்க சொல்றதுல விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னேன்னா அவங்க மாத்திடுவாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாயிடும், அவங்க மாத்திடுவாங்க தாங்க. ஓகே, அது ஒரு இது இம்பார்ட்டன்ட். இது இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு பிராக்டிக்கலா நம்ம அப்ளை பண்ண வேண்டிய பாயிண்ட் இது. யாருமா படிக்கிறீங்க? படிக்கிறேங்க மாதாஜி. தத் ஏஜதி தன் நைஜதி தத் தூரே தத்வ அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத்வு சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதக. பதவுரை. உன்னதமான பொருள் தெரியுமா? இந்த உன்னதமான பிரபு ஏஜதி நடக்கிறார், தத் அவர் ந இல்லை ஏஜதி நடக்கிறார், தூரே வெகு தூரம், தத் அவர் உ மேலும், அந்திகே மிக சமீபம், தத் அவர் அந்த உள்ளே, அஸ்ய இதன், சர்வஸ்ய எல்லாவற்றின், தத் அவர் அஸ்ய இதன், பாஹ்யாத் வெளியே. பொருளுரை. உன்னதமான பிரபு நடக்கிறார், நடப்பதுவும் இல்லை, அவர் வெகு தூரத்தில் இருக்கிறார், எனினும் மிக சமீபத்திலும் இருக்கிறார், அவர் எல்லாவற்றிலுள்ளும் இருக்கிறார், என்றாலும் அவர் எல்லாவற்றிற்கும் வெளியேயும் இருக்கிறார். விளக்க உரை. உன்னதமான பிரபு இறைவன் தன் எண்ணற்கரிய ஆற்றல்களின் மூலம் எவ்வாறு செயல்படுகிறார் என்பது இங்கு விளக்கப்பட்டிருக்கிறது. பிரபுவின் எண்ணற்கரிய ஆற்றல்களை நிரூபிப்பதற்காக முரண்பாடான நிலைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர் நடக்கிறார், நடப்பதும் இல்லை. இந்த முரண்பாடு அவரின் எண்ணி பார்க்க முடியாத ஆற்றல்களை குறிக்க பயன்படுகிறது. நமது குறுகிய அறிவாற்றல் இத்தகைய முரண்பாடுகளுக்கு இடம் தராது. வரம்பிற்கு உட்பட்ட நம் அறிவை கொண்டு மட்டுமே நம்மால் இறைவனை எண்ணி பார்க்க முடிகிறது. மாயாவாத கொள்கைகளை சார்ந்த அருவவாதிகள் பிரபுவின் அவ்வியக்த இயக்கங்களை மட்டும் ஒப்புக்கொண்டு அவரின் வியக்தித்துவத்தை நிராகரிக்கிறார்கள். ஆனால் பாகவதத்தை நம்புபவர்கள் கடவுளை வியக்தமானவராகவும் அவ்வியக்தமானவராகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பாகவதிகள் அவ்வியக்தமானவராகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பாகவதிகள் கடவுளின் எண்ணற்கரிய ஆற்றல்களையும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அவையின்றி உன்னதமான பிரபு என்ற சொற்கள் அர்த்தமற்றவைகளாகிவிடும். நம் கண்களால் நாம் கடவுளை காண முடியாது என்பதால் மட்டுமே கடவுளுக்கு வியக்தி நிலையிலான அமைப்பு இல்லை என்று நாம் உடனடியாக முடிவு செய்வதற்கு இல்லை. கடவுள் நமக்கு வெகு தூரத்தில் இருந்தாலும் மிக அருகிலும் உள்ளார் என்று எச்சரித்து இந்த அருவவாதத்தை ஸ்ரீ ஈஷோபனிஷத் மறுக்கிறது. கடவுளின் இந்த அருவவாதத்தை
வருகிறது. கடவுளின் இருப்பிடமே பௌதீக ஆகாயத்திற்கு அப்பால் உள்ளது. இந்த பௌதீக ஆகாயத்தை கூட அளந்து அறிவதற்கான வழிவகைகள் நமக்கு இல்லை. பௌதீக ஆகாயம் எவ்வளவு தூரம் வியாபித்து இருக்குமானால் அதற்கு முற்றிலும் அப்பாலுள்ள ஆன்மீக ஆகாயத்தை பற்றி என்ன சொல்ல முடியும்? ஆன்மீக ஆகாயம் பௌதீக ஆகாயத்திற்கு வெகு தொலைவில் உள்ளது என்பதை பகவத்கீதையும் உறுதிப்படுத்துகிறது. பகவத்கீதை 15.6. ஆனால் இறைவன் அவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர் உடனடியாக கனப்பொழுதிற்கும் குறைவான நேரத்தில் வாயு வேகம் மனோவேகத்தையும் விட விரைவாக நம்முன் இறங்கி வர முடியும். யாரும் வெல்ல முடியாத வேகத்தில் அவரால் நடக்க முடியும். இது முந்தைய மந்திரத்தில் ஏற்கனவே விவரிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் பரமபுருஷரான முழுமுதற் கடவுள் நம் முன் தோன்றும் போது நாம் அவரை அலட்சியம் செய்கிறோம். இந்த முட்டாள்தனமான அலட்சியத்தை பகவான் பகவத்கீதையில் கண்டிக்கிறார். அவரை மனித உருவில் வரும்போது மரணத்திற்குட்படக்கூடிய மானுடன் என்று எண்ணி ஏளனம் செய்பவர்கள் மூடர்கள் என்று கீதையில் அவர் கூறுகிறார். பகவத்கீதை 9.11. அவர் நிலையற்ற மானுடன் அல்ல. பௌதீக இயற்கை உருவாக்கிய உடலை பெற்று அவர் நம்முன் வரவில்லை. சாதாரண மனிதர்களைப் போல் மனித உடலை தாங்கி இறைவன் இவ்வுலகிற்கு இறங்கி வருகிறார் என்று வாதாடும் அறிஞர் எனப்படுபவர்களும் இருக்கிறார்கள். இறைவனின் எண்ணற்கரிய ஆற்றலை அறியாத காரணத்தால் இப்படிப்பட்ட மூட மனிதர்கள் இறைவனை சாதாரண மனிதனின் நிலையில் வைத்து பேசுகிறார்கள். இறைவன் எண்ணற்கரிய ஆற்றல்களை நிரம்பியவராகியால் அவர் நமது சேவையை எவ்வழியிலும் ஏற்றுக்கொள்ளலாம். நமது பல்வேறான ஆற்றல்களை தம் திருவுளப்படி மாற்றிக்கொள்ள அவரால் முடியும். கடவுள் இவ்வுலகிலும் அவதரிப்பது சாத்தியமில்லை என்றாலும் அப்படி அவர் தோன்றினால் ஒரு பௌதீக சக்தியாகவே தோன்ற முடியும் என்றும் கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் வாதாடுகிறார்கள். இறைவனின் எண்ணற்ற ஆற்றல்கள் உண்மையானவை என்று நாம் ஒப்புக்கொள்ளும் போது இந்த வாதம் தகர்க்கப்படுகிறது. பௌதீக சக்தியின்படி வடிவிலேயே கடவுள் நம் முன் தோன்றினாலும் அந்த பௌதீக சக்தியை ஆன்மீக சக்தியாக மாற்றிக்கொள்ள அவரால் முடியும். அந்த சக்திகளின் தோற்றுவாய் ஒன்றேயாகையால் மூல சக்தியின் விருப்பப்படி அவை பயன்படுத்தப்படுவது சாத்தியமே. உதாரணமாக கடவுள் அர்ச்சா விக்கிரகமாக, அதாவது மண், கல் அல்லது மரத்தாலான தெய்வங்களாக தோன்றலாம். இவ்வடிவங்களை மரம், கல் அல்லது வேறு பொருட்களில் செதுக்கப்பட்டிருந்தாலும் அவை விக்கிரக விரோதிகள் கருதும் விக்கிரகங்கள் அல்ல. குறைபாடுகள் கொண்ட ஜட வாழ்வின் நிலையில் இருக்கும் நாம் நமது பார்வை கோளாறு காரணமாக உன்னதமான பிரபுவை நேரடியாக காண முடியாமல் இருக்கிறோம். எனினும் பௌதீக கண்கொண்டு அவரை காண விரும்பும் பக்தர்களை திருப்திப்படுத்துவதற்காக இறைவன் பௌதீகமாக கருதப்படும் வடிவை தாங்கி தன் பக்தனின் சேவையை ஏற்றுக்கொள்கிறார். பக்தி தொண்டின் அடித்தளத்தில் இருக்கும் இந்த பக்தர்கள் விக்கிரகத்தை வணங்குவதாக நாம் எண்ணக்கூடாது. உண்மையில் அவர்கள் தங்களால் அணுகக்கூடிய உருவில் வந்துள்ள பிரபுவையே வணங்குகிறார்கள். அர்ச்சனைக்கான விக்கிரகம் வழிபடுபவரின் விருப்பப்படி உண்டாக்கப்பட்டதாகவும் கருதக்கூடாது. அதுவும் அதற்கான வழிபாட்டு சின்னங்களும் நிலையாக காலங்காலமாக இருப்பவை என்றே எண்ணப்பட வேண்டும். இப்படிப்பட்ட உணர்வு ஸ்ரத்தையுள்ள பக்தனுக்கு மட்டுமே சாத்தியமாகும், நாத்திகனுக்கு அல்ல. தம்மை சரணடையும் பக்தர்களோடு மட்டுமே தாம் தொடர்பு கொள்வதாக பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். பகவத்கீதை 4.11. தம்மிடம் சரணடைந்துள்ள ஆத்மாக்களுக்கு அல்லாது மற்ற எவருக்கும் தன்னை வெளிப்படுத்துவது இல்லை என அவர் தீர்மானித்துள்ளார். எனவே தன்னிடம் சரணடைந்துள்ள ஆத்மாக்களுக்கு மிக அருகிலும் சரணடையாத ஆத்மாக்களுக்கு அவர்கள் அணுக முடியாத தொலை தூரத்திலும் அவர் அமர்ந்திருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் சகுண தன்மைகள் கொண்ட நிர்குண தன்மைகள் அற்ற ஆகிய சொற்களை அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். இச்சொற்கள் படுத்தப்பட்டுள்ள வேதங்களில் அடிக்கடி வருகின்றன. சகுண என்ற சொல் இறைவன் புலன்களால் அறியப்படக்கூடிய தன்மைகளை ஏற்று பௌதீக வடிவில் தோன்றுவதால் அவர் பௌதீக இயற்கையின் நியதிகளுக்கு உட்பட்டவர் என்ற பொருளில் வருவது அல்ல.
அவரே எல்லா சக்திகளின் தோற்றுவாயாகையால் அவரை பொறுத்தவரை பௌதீக சக்திகளுக்கும் ஆன்மீக சக்திகளுக்கும் இடையே எந்த வேறுபாடுகளும் இல்லை. எல்லா சக்திகளையும் ஆள்பவர் அவரேயாகையால் அவை நம்மை பாதிப்பது போல் அவரை பாதிப்பதில்லை. பௌதீக சக்திகள் எல்லாம் பௌதீக சக்திகள் எல்லாம் அவரது ஆணைப்படி இயங்குகின்றன. எனவே இவைகளின் தன்மைகளுக்கு தாம் உட்படாமல் அவற்றை தம் நோக்கங்களுக்காக பயன்படுத்தும் ஆற்றல் அவருக்கு உண்டு. அவர் எந்த சமயத்திலும் வடிவற்ற அமைப்பாக விளங்குவதும் இல்லை. ஏனென்றால் என்றும் நிலைத்திருக்கும் ஆதி வடிவம் அவரே. சூரிய கிரணங்கள் சூரிய தேவனின் பிரகாசமாக விளங்குவது போல இறைவனின் அருவ நிலையான பிரம்ம ஜோதியும் அவரது வியக்தித்துவத்திலிருந்து தோன்றும் ஒளி பிழம்பேயாகும். குழந்தை ஞானியான பிரகலாத மகாராஜா நாத்திகனான தன் தந்தையின் முன்னிலையில் நின்றிருந்த போது, உன் கடவுள் எங்கிருக்கிறார் என்று அவர் தந்தை கேட்டார். கடவுள் எங்கும் இருக்கிறார் என்று பிரகலாதன் பதில் சொன்னபோது தந்தை கோபமிற்று, கடவுள் அரண்மனையின் தூணில் இருக்கிறாரா என்று கேட்டதற்கு ஆம் என்று குழந்தை பதில் கூறியது. நாத்திகனான தந்தை உடனே குழந்தையின் முன்னால் தூணை கொண்டு துண்டாக உடைத்தெறிந்தார். அப்போது பகவான் பாதி மனிதனும் பாதி சிம்மமுமான நரசிம்ம வடிவில் தோன்றி நாத்திக மன்னனை கொன்றார். இவ்வாறாக இறைவன் எல்லாவற்றிலும் உரைகிறார். தன் எண்ணற்கரிய ஆற்றல்களால் எல்லாவற்றையும் படைக்கிறார். தனது பல்வேறான ஆற்றல்களால் தன் உண்மையான பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக அவர் எந்த இடத்திலும் தோன்றுவார். நரசிம்மமூர்த்தி தூணில் தோன்றியது நாத்திக அரசனின் கட்டளைப்படி அல்ல. தன் பக்தனான பிரகலாதனின் விருப்பத்திற்கு இணங்கி அவர் வெளிப்பட்டார். நாத்திகனால் கடவுளை தோன்றும்படி கட்டளையிட முடியாது. ஆனால் பக்தனிடம் கருணை காட்டுவதற்காக இறைவன் எங்கு வேண்டுமானாலும் எல்லா இடங்களிலும் காட்சி தருவார். தம்மிடம் நம்பிக்கை அற்றவர்களை அழித்து நம்புபவர்களை காப்பதற்காக தாம் அவதரிப்பதாக பகவான் பகவத்கீதையில் கூறுகிறார். பகவத்கீதை 4.8. நாத்திகர்களை ஒழிப்பதற்காக சக்திகளும் ஏவலர்களும் அவரிடம் அபரிமிதமாக இருந்தாலும் பக்தர்களுக்கு அருள்வதற்காக தாமே நேரில் தோன்றுவதை அவர் மிகவும் விரும்புகிறார். எனவே அவர் அவதாரம் எடுக்கிறார். அவர் அவதரிப்பதெல்லாம் தன் பக்தர்களுக்கு அருள்வதற்காகவே என்று வேறு எதற்காகவும் இல்லை. ஆதி மூலமான கோவிந்தன் தனது வரம்பற்ற சக்தியில் எல்லாவற்றையும் நிறைத்து நிற்கிறார் என்று பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது. அவர் இந்த பிரபஞ்சத்திலும் அதன் அணுக்களிலும் புகுந்து விளங்குகிறார். தமது விராட்ட உருவில் எல்லாவற்றிற்கும் வெளியிலும் அந்தர்யாமியாக எல்லாவற்றிற்கு உள்ளும் அமைகிறார். அந்தர்யாமியான அவர் எல்லா நடப்புகளுக்கும் சாட்சியாக அமர்ந்து நம் வினைகளுக்கான கர்ம பலனை நமக்கு வழங்குகிறார். நம் முந்தைய பிறவிகளில் செய்த வினைகளை நாம் மறந்திருக்கலாம். ஆனால் நம் செயல்களுக்கு இறைவனே சாட்சியாக அமைந்திருப்பதால் நம் வினைகளின் பலன்களை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். உள்ளும் புறமும் கடவுளை தவிர வேறெதுவும் இல்லை என்ற உண்மை நிலை. நெருப்பிலிருந்து வெப்பமும் ஒளியும் வெளிப்படுவது போல எல்லாம் அவரது வெவ்வேறு ஆற்றல்களின் வெளியீடுகளே. இப்படியாக வெவ்வேறான சக்திகளின் ஒருமை காணப்படுகிறது. ஒருமை காணப்படினும் வெவ்வேறான சின்னஞ்சிறு உயிர்வாழ் பகுதிகளின் உணர்வுகளில் இறைவன் தன் உருவில் நிலைத்து நின்று அனுபவிப்பாளராக விளங்குகிறார். மாதாஜி, இந்த நரசிம்ம ஸ்லோகம் ஒன்று மாதாஜி. இதோ நரசிம்ஹா பரத்தோ நரசிம்ஹா யதோ யதோ யாமி ததோ நரசிம்ஹா பகீர் நரசிம்ஹா ஹிருதயே நரசிம்ஹா நிருசிம்ஹம் ஆதிம் சரணம் பிரபத்யே. இப்போ இப்ப படிச்சதுல இருந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க, அப்புறம் ஆன்சரும் எழுதிருக்கேன் நெக்ஸ்ட் பேஜ்ல, அப்புறமா பார்க்கலாம். அந்தர்யாமின்னு படிச்சோம் இல்லையா? அப்படின்னா என்ன? அந்தர்னா என்ன? அந்தர்னா உள்ளே, உள்ளுக்குள்ள. அந்தர்யாமி என்றால் என்ன? உள்ளுக்குள்ள கடவுள் இருப்பது. நமக்கு நாம் செய்யும் எல்லாம் முந்தைய ஜென்மத்தில் சென்ற எல்லாம் பலனுடைய
எல்லாத்துடைய பலனும் தான் நம்ம இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறோம். அத வந்து கடவுள் நம்ம அந்தர்யாமினா உள்ள இருந்து அதை வாட்ச் பண்ணினே இருக்காரு. அந்தராமினா எங்கும் நிறைந்திருப்பவர். எங்கும் நிறைந்திருப்பவர். ஓகே. நமது விராட் உருவில் எல்லாவற்றிற்கும் வெளியிலும் அந்தர்யாமியாக எல்லாவற்றினுள்ளும் அமைகிறார். அந்தர்யாமியாக அவர் எல்லா நடப்புகளுக்கும் சாட்சியாக அமர்ந்து நம் வினைகளுக்கான கர்ம பலனை நமக்கு வழங்குகிறார். ஓகே. தத் தூரே தத்வ அந்திகே அப்படின்னு படிச்சோம் இல்லையா, 4th லைன் வருவோம். அப்படின்னா அதனோட தமிழ் மீனிங் என்ன? தத் தூரே, தூரத்திலயும் இருக்காரு, அதே பக்கத்துலயும் இருக்காரு. கரெக்ட். அதை வந்து நீங்க ரொம்ப பெருசா எழுதணும். ஓகே. ஒரு லைன்ல சொல்லிட முடியும். உன்னதமான பிரபு நடக்கிறார், நடப்பதும் இல்லை, வெகு தூரத்தில் இருக்கிறார், ஆனால் சமீபத்திலும் இருக்கிறார், எல்லாவற்றிலும் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். ஈஷோபனிஷத் 5வது ஸ்லோகத்தில் உருப்பதியான தத் தூரே தத்வ அந்திகே அப்படின்னா என்ன? தொலைவிலும் இருக்கிறார், அருகிலும் இருக்கிறார். இந்த ஸ்லோகம் இறைவனின் முரண்பாடான தன்மைகளை விளக்குகிறது. இதன் முழுமையான விளக்கம் இறைவன் தொலைவில் உள்ளது போல் இருக்கும். சாதாரண மனிதர்களுக்கு புலன்களுக்கு எட்டாததாலும் மாயையின் காரணமாக இறைவன் தொலைவில் அடைய முடியாத நிலையில் இருப்பது போல தோன்றுகிறது. அது இறைவன் அருகிலும் உள்ளது. ஞானிகளுக்கு பக்தி மற்றும் ஆழ்ந்த ஞானத்தின் மூலம் இறைவனை உணர்ந்து கொண்டவர்களுக்கு தங்களுக்குள் மிகவும் அருகில் இருப்பார். ஓகே. அது வரைக்கும் படிச்சிருக்கோம். இதாவது நமக்கெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு தான் சாண்டிங் பண்ணுங்கன்னு சொல்றது. எல்லாத்துக்குமே நம்ம பக்தன் கிட்டக்கு போய் அவர் நம்ம நெருங்கிய பக்தனா நம்ம எப்படி ஆக முடியும்? நமக்கு எப்படி எப்போ கிருஷ்ணன் நமக்கு க்ளோஸா காட்சி தருவார்னா நம்ம முதல்ல 16 ரவுண்டு சாண்ட் பண்ணணும். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கும். நிறைய பண்ணணும்னு நான் சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமா சாண்ட் பண்ணுங்க. காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 4 ரவுண்டு பண்ண பழக்கம் பண்ணுங்க. பண்ணி நல்லா 4ங்கிறது 8ஆக்குவோம், அப்புறம் 12ஆக்குவோம், 16ங்கிறது தான் மினிமம் வச்சுக்கணும். 16க்கு மேலே பண்ணுறதுங்கிறது அவளோட சாய்ஸ். 16 மினிமம் பண்ணணும் அப்படின்னு காத்தால் 4, மத்தியானம் 4, சாயங்காலம் 4, நைட்டு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் அப்படி பண்ணுவோம். முதல்ல ஸ்டார்டிங்கில் சாயங்காலங்கள்லாம் பண்ண அவ்வளோ தூரம் எடுத்துன்னு போகக்கூடாது. 16 ரவுண்டு 11 மணிக்குள்ள பழக்கம். அப்புறமா போக போக அதை 11 மணிக்குள்ள முடிச்சிடணும். ஓகே. அதாவது சத்துவ குணத்தில் இருக்கிறவெல்லாம் அப்படிதான் பண்ணிவிடுவேன். ரஜகுணம் தமோ குணம்லாம் மேலே மேலே லேட்டாக போக போக அந்த மாதிரி ஆகிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பண்ணாக்க அது அதுக்கு தான் காத்தாலும் எழுந்து மங்களாரத்தி பார்க்க வாங்குவோம். 4:30க்கு உட்காந்துருந்தேன். அதை மங்களாரத்தியும் பார்த்துட்டு உடனே 5:30 வாக்கில் 5:15 வாக்கில் மந்திரம் ஜபிக்கிறதுக்கு உட்காந்துக்கிறோம். அது ஒரு 1 hour உட்காந்து இந்த 16 ரவுண்ட்ஸ் அங்கேயே பண்ணிடலாம். அந்த மாதிரி தனியா பண்றதுக்கு கஷ்டமா இருக்கிறவா அப்படி பண்ணி பழக்கம் பண்ணுவோம். ஓகே. அதாவது நீங்க சொல்றத வந்து பெருசா கத்தி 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 சொல்லணும் இல்ல. நீங்க வாயை திறந்து சொல்றது உங்க காதுல உங்களுக்கு கேட்டா போதும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படி சொன்னா போதும். பெருசா சொல்லி மற்ற வாழையெல்லாம் வீட்டுல இருக்க வாழையெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. ஓகே. அதனால அது முதல்ல அது பண்ணினா அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த 16 ரவுண்டு நீங்க எப்போ வரையடோ அப்பவே கிருஷ்ணர் உங்க பக்கம் வர்றார். நீங்க கேட்கற கேள்விக்கெல்லாம் உங்களுக்கு பதில் கிடைக்கிறதுன்னு தெரிஞ்சு போகும். அது யாருக்கு தெரியும்? அந்த மாதிரி சின்சியரா பண்றேன். 16 ரவுண்டு பண்றேன்னு சும்மா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 16 ரவுண்டு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்லு. நல்ல சின்சியரா எனக்கு கிருஷ்ணர் விட கூட இருந்து அவர் எனக்கு உதவி பண்ணணும், அவரோட ஆசீர்வாதம் தேவை, அப்படி பிளெஸிங்ஸ் வேணும் அப்படின்னு தேடி சின்சியரா பண்ணி மேல மேல எலிவேட் ஆகணும்னு ஆசைப்பட்டு பண்றோம். அவளுக்கு நிறையவே அது தெரியும் பிராக்டிக்கலா. அதனால அதை பண்ணுவோம். அதை பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தாக்க நமக்கு எல்லாமே தெரியும், பழக்காயிடும். ஸோ இதோட இந்த கிளாஸ் எடுத்து முடிச்சுக்கலாம். ஏதாவது டவுட் இருக்காமா? இதை வைண்ட் பண்ணிட்டுமா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாப்பா இட்டுன்னு வர போயிட்டு அதனாலதான் இப்ப ஜாயின் பண்றேன். பரவாயில்ல யூடியூப் இன்னும் லைவ்ல தான் இருக்கு மாதாஜி. ஓகே. அது இப்போ மாதாஜி நம்ம குரூப்ல போட்டுட்டீங்க.